வெல்கம் டு எஸ்கே பேர்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து வின்டர் சீசனில் வந்து என்ன மாரி ப்ரீடிங் ஃபுட்ஸ் கொடுக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு வந்து வராமல் தவிர்க்கும். அதேமாரி நம்மளுக்கு வந்து பேர்ட்ஸ்க்கு அந்த இந்த டிசீஸுமே வராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம மழை டைமில் வந்து கீரை அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கு பதிலாக அதை கொடுக்க சொல்ல அது கீரைன்னு நினச்சி சாப்பிட சொல்லும். இதுவும் கொஞ்சம் நல்ல ப்ரோட்டீன் தான். அதனால் இந்தமாரி கொடுக்க சொல்ல நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து டிசீஸ் அட்டாக் ஆகாது. இந்த கீரைக்கு பதிலாக அதை வந்து வின்டர் சீசன் வந்து ட்வைஸ் தரலாம், நல்லது தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா அது ஒரு நாள் இது ஒரு நாள் தரலாம். கற்பூரவள்ளியும் பார்த்திங்கன்னா ஆனால் கொஞ்சமாக வைங்க. ஒரு 3 பேர்டுக்கு வந்து ஒரு 4 இலை அந்தமாரி போடுங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். பேர்ட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டை அவாய்ட் பண்ணலாம். இந்தமாரி நீங்கள் கொடுக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வராமலே நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மெடிசன் கொடுக்காம முன்னாடியே தவிர்த்துடலாம். இதை வைக்கிறதுனால. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், சுண்டல், பச்சைப்பயிறு, கோதுமை அதெல்லாம் கலந்து வைக்கலான்னு. மழை டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு வைக்காமல் கோதுமை மட்டும் வைங்க. வீட்டில் வந்து நல்ல ஒரு வந்து ஹீட் கண்டென்ட் இருக்குது. அதனால் வந்து பேர்ட்ஸ்க்கு இது மூலிமா கூட எந்த டிசீஸ் அட்டாக் ஆகாமல் காப்பாற்றிடலாம், பச்சைப்பயிறு வைக்காததுனால. இந்தமாரி ஆல்டர்னேட்டிவாக வந்து ஃபுட்டு வைக்கணும். இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்திங்கன்னா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நசுக்கி போடணும். இதை வந்து நல்ல பேர்ட்ஸ் வந்து விரும்பி சாப்பிட. பச்சைப்பயிறு வந்து மழை டைமில் வந்து ஒன்ஸ் கொடுத்தா போதும், மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். அதுக்கு மேலே தர வேண்டாம். பேர்ட்ஸ்க்கு வந்து ஈஸியாக அந்த கோல்டு அட்டாக் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு ஈரத்தன்மை வச்சுருக்கும் அது எப்போவுமே. அதனால் வந்து நம்ம என்ன சொல்ல வரேன்னா பச்சைப்பயிறு வைக்காமல் இருந்துடலாம் இந்த சீசனுக்கு. நெக்ஸ்ட்டு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கம்பையும் நைட்டு ஊற வச்சு காலைல வைக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் வந்து கம்பையும் நம்ம ஸ்ப்ரவுட்ஸில் வந்து நைட்டு ஊற வச்சு காலைல கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு. நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், பஜ்ஜீஸ் வந்து சன்ஃப்ளவர் சீட் சாப்பிடுமான்ட்டு. நல்லா விரும்பி சாப்பிடும். பார்த்தாலே தெரியும் நம்ம பேர்ட்ஸில் வந்து சன்ஃப்ளவர் சீட் நல்லா சாப்பிட்டு தான் இருக்கும். வீடியோ இருக்கிறதுனால சரியாக சாப்பிடலாம். எல்லா பேர்ட்ஸும் வந்து உட்காந்து சாப்பிடும். சன்ஃப்ளவர் சீட்டில் வந்து நல்ல ஒரு ஹீட் கண்டென்ட் இருக்குது. இது வந்து நம்ம சிக்ஸ் இருக்க சொல்ல கொடுக்க சொல்ல அதாவது எக்ஸ் இருக்க சொல்ல வந்து கொடுக்க சொல்ல அது அடையத்தில் உட்கார சொல்ல ஹீட் வந்து ரொம்ப ப்ரொடியூஸ் ஆகும். அதனால் வந்து நம்மளுக்கு எக்கில் வந்து சிக்ஸ் ஹேச்சிங் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும் ரெய்னி சீசனில். இது மூலிமா கூட நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஹீட் கண்டென்ட் இருக்கிறதால கோல்டு வருது வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து டெய்லி ஒரு பேர்டுக்கு வந்து 2 பீஸுன்னு கணக்கு பண்ணி வைக்கணும். அதாவது ஒரு பேருக்கு வந்து 4 பீஸ் அந்தமாரி. இது ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது, கம்மியாகவும் வைக்கக்கூடாது. இந்த குவான்டிட்டிலே மழை காலத்தில் வைக்கக்கூடாது. இது வந்து சம்மர் சீசனில் வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் தெரியும் நம்ம வீடியோ எடுக்கிறது, ஆனால் அதுக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நல்லா சாப்பிட்டு போவோம். எப்படி சாப்பிட்றது பாருங்கள். விரும்பி நம்ம டெய்லி கொடுத்தா தான் சாப்பிடும். என்னைக்காவது ஒரு நாள் வைக்க சொல்ல அதுக்கு தெரியாது, அதனால் சாப்பிடாம விட்டுரும். அதனால் டெய்லி வச்சு பழக்கப்படுத்துங்க. ஒரு நாள் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்ன், அதாவது ஸ்வீட் கார்ன். பேர்ட்ஸ்க்கு வந்து ரெய்னி சீசனில் வந்து ஸ்வீட் கார்ன் கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து ஹீட்டோட இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கார்ன் வைக்கிறதுனால கூட நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து டிசீஸ் அட்டாக் ஆகாமல் காப்பாற்றிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் ஃபிஷ் போன். இந்த சீசன் அந்த சீசனுன்ட்டு இல்லை, எல்லா சீசன்லேயும் வைக்கலாம். கட்டில் போனையும் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடும். சிக்ஸ் இருக்க சொல்ல மட்டும் கட்டில் போன் எடுத்துடுங்க ரெய்னி சீசனில். ஏன்னா சிக்ஸுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் ஊட்டி விட சொல்ல வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் ஆகி சிக்ஸோட டெத் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் போனை வந்து சிக்ஸ் இருக்க சொல்ல எடுத்துடுங்க. சிக்ஸ் இல்லாத சொல்ல வைங்க ரெய்னி சீசனில். ஆனால் கட்டில் போன் வந்து இந்த கிளைமேட்லேயும் வைக்கலாம். இந்தமாரி நம்ம இந்த ஃபுட்ஸை மட்டும் வின்டர் சீசன் வச்சாலே போதும். நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து எந்த ஒரு டிசீஸ் அட்டாக் ஆகாமலும் காப்பாற்றிடலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். யூஸ்ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.